Back. This is module number 2.4 in gravity based question solving. Previously we have completed 3 videos plus calorimetry problems ஒரு 13 questions solve பண்ணியிருக்கேன். உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறோம். Now we are moving to gravity based question. இந்த கான்செப்ட் வீடியோஸ் எல்லாமே நீட் ஃபிசிக்ஸ் சீரிஸ் அப்படிங்கிற பிளேலிஸ்ட்குள்ளே இருக்கும். இந்த பிளேலிஸ்ட்டை பார்க்குமாறு கேட்டுக்கிறேன். அதே போல் நாம் எப்போதும் சொல்லக்கூடியது the inquiry form is given in the description box. தேவைப்பட்டுச்சுன்னா ஃபில் பண்ணுங்கள் for any queries and doubt clearing sessions. Moving to the question. A water drop falls at regular intervals from a roof. At an instant when the drop is about to leave the roof, the separations between the three successive drops below the roof are in the ratio. அப்படிங்கிறது கொஸ்டின். இதற்கான விடையை தான் இங்கே பார்க்க போகிறோம். வாட்டர் ட்ராப் கொஸ்டின்ங்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான கொஸ்டின். எல்லா விதமான வாட்டர் ட்ராப் கொஸ்டினுக்கும் ஒரே மாதிரியான ஆன்சர்ஸ் தான் நமக்கு ஃபாலோ பண்ண போகிறோம். இந்த கொஸ்டினோட பிளேவை மட்டும் நீங்கள் கரெக்டாக பார்த்து அதோட டயக்ராமேட்டிக் எக்ஸ்பிரஷன்ஸை கிளியராக நீங்கள் நோட் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா இந்த கொஸ்டின்லேயே நான் 2 விதமான ஆன்சர்ஸ் சால்வ் பண்ணியிருக்கேன். அந்த 2 விதமான ஆன்சர்ஸும் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். சரிங்களா? ஸோ லெட்ஸ் கோ டு தி ப்ராப்ளம் நவ். Regarding this question, this is considered to be the building. அந்த பில்டிங்கோட ரூஃபுங்கிறது ஆன் தி டாப் இருக்குது இல்லைங்களா? ஸோ அதுலேருந்து 3 ட்ராப்ஸ் தான் சொட்டுதா அப்படின்னு கேட்டால் கிடையாது. வி ஆர் டிஸ்கஸிங் அபவுட் 3 சக்ஸசிவ் ட்ராப்ஸ். அதனால் 3 ட்ராப்ஸை ஈக்குவல் இன்டர்வல்ஸ் அவங்க சொல்லியிருக்கிறதும் என்னென்னா அட் ரெகுலர் இன்டர்வல்ஸ்ன்னு சொல்லும்போது ஒரு ட்ராப்புக்கும் இன்னொரு ட்ராப்புக்கும் இருக்கக்கூடிய டிஸ்டன்ஸ், இன்னொரு ட்ராப்புக்கும் இருக்கக்கூடிய டிஸ்டன்ஸ். ஸோ இதெல்லாம் ஈக்குவல் இன்டர்வல். அது ஈக்குவலாக இருக்கணுங்கிறது அவசியம் இல்லை, ஈக்குவல் இன்டர்வலில் இருக்குது அப்படிங்கிறது இதோட நீடு. சரிங்களா? ஸோ அந்த ஈக்குவல் இன்டர்வல்ங்கிறது என்னவாக இருக்கலாம்? முதல் துளி, 3வது துளி, 5வது துளி, அப்போ 2 பாக்கியாக இருக்கலாம். முதல் துளி, 5ஆம் துளி, 10ஆம் துளி, அப்போ இது ரெண்டுத்துக்கும் இருக்கக்கூடிய இன்டர்மீடியட் பிட்வீன். ஸோ இது 9 அப்படின்னு கூட வச்சுக்கலாம். 159 எடுக்கலாம். 1 4 3 4 + 3 7 7 + 3 10 இந்த ஆர்டரில் இருக்கலாம். ஸோ ஆட் நம்பர், ஈவன் நம்பர், அது எந்த ஆர்டரில் வேணாலும் இருக்கலாம். அதை பேஸ் பண்ணி அது ஈக்குவல் இன்டர்வலில் இருக்குங்கிறது மட்டும்தான் நமக்கு தெரியும். ஓகேங்களா? ஸோ தேர் ஆட் ஈக்குவல் இன்டர்வல்ஸுங்கிறது மட்டும்தான் நமக்கு காமனான ஒரு விஷயமாக இருக்கிறது. இதுலேருந்து நம்ம சம் எப்படி சால்வ் பண்ணுறோம் அப்படிங்கிறத பார்ப்போம். ஸோ ஃபார் தட் இந்த டயக்ராம் நம்ம ஈக்குவலாக எடுக்கும்போது பிலோ த ரூஃப் ஆர் இன் த ரேஷியோ. ஸோ பிலோ த ரூஃப் சொல்லிட்டாங்களா? அப்போது எனக்கு ரெஃபரன்ஸ் பாயிண்ட் நம்ம யூஸ்வலாக தரையிலேருந்து இந்த ட்ராப் எவ்வளோ தூரம் போகுது அப்படின்னு தான் நம்ம செக் பண்ணுவோம். இங்கே பண்ணக்கூடாது. தே ஆர் ஸ்பெசிஃபிக்லி கிளியர்லி மென்ஷன் பிலோ த ரூஃப். அப்போது டாப்லேருந்து பாட்டம். ஸோ அப்போ முதல் துளி தான் ரூஃப்லேருந்து எது கிட்டக்க இருக்குது, இதுதான் முதல் துளி. அப்போ இது H1. ரூஃப்லேருந்து 2வதாக இருக்கக்கூடிய துளி தான் H2. ரூஃப்லேருந்து 3வது துளி தான் H3. அந்த டயக்ராம் இதோட மேக்கிங்கை கரெக்டாக நீங்கள் ஃபஸ்ட் கம்ப்ளீட் பண்ணிட்டீங்கன்னா மற்ற எல்லாமே ஈஸி. எப்படி ஈஸின்னு சொல்கிறேன் பார்க்குறீங்களா? H which is equal to half GT square because the liquid drops are freely falling அப்படிங்கிற கேட்டகரியில் 1/2 GT ஸ்கொயருங்கிறது தான் நம்முடைய ஃபார்முலா. அப்போ இந்த ஃபார்முலாவில் நமக்கு T1 T2 T3யோட வேல்யூ தான் கொடுக்கப்படவே இல்லையே. அப்போ நம்ம எப்படி இதை நம்ம சால்வ் பண்ண முடியும் அப்படின்னு நம்ம சொல்லும்போது T1 which is equal to 1, the equal intervalsன்னு சொல்லும்போது T2 which is equal to 2, T3 equal to 3. அப்போது இதெல்லாம் ஈக்குவல் இன்டர்வல்ஸில் தான் இருக்குது இல்லையா? நான் ஏன் 1 செகண்டுன்னு வைக்கணும்? ஏன் 3வது செகண்டு, 4வது செகண்டு, 5வது செகண்டுன்னு வைக்கக்கூடாதான்னு இந்த இடத்துலேருந்து நாம் பார்க்கும்போது இது முதல் துணி அப்படிங்கிறனால இந்த 3 விஷயம் நாமளாகவே அசம்ஷனில் எடுக்கிறோம். தட் இஸ் நாட் கிவன். அவங்க கொடுக்கல. நாமவே T1 which is equal to 1 செகண்ட் என்றும், T2 equal to 2 செகண்ட் என்றும், T3 equal to 3 செகண்ட் என்றும் நாமளாகவே அசம்ஷன் பண்ணுகிறோம். அது இதில் 2வது முக்கியமான விஷயம். இது முடிஞ்சிடுச்சா? அப்போது H1 equal to half GT1 square 1/2, Gயின் மதிப்பு 10, Tயின் மதிப்பு 1. இதை எடுக்கும்போது 5 மீட்டர் என்பதும், H2 equal to 1/2 10 into T square, Tயின் மதிப்பு 2ன்னு போடும்போது 5 into 4 20 மீட்டர்ஸ் என்றும், H3 equal to 1/3 into 10 into 3 square, 9 10s are 90/2 45 மீட்டர் அப்படிங்கிறதும் வருது. இந்த 3 வேல்யூவை நம்ம எடுக்கும்போது 5:20:45, 5 1 5, 5 20, I 9 45, 1 4:9ங்கிற ரேஷியோ உங்களுக்கு ஆப்ஷன்லேயும் கண்டிப்பாக இருக்கும். இந்த மாதிரியான கொஸ்டினில் கண்டிப்பாக இருக்கும். நான் சால்வ் பண்ண இந்த கொஸ்டினில் மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டினில் இந்த ஆப்ஷன் இருந்துச்சு. அந்த ஆப்ஷனை நாம் சரி என்று சொல்ல முடியாது. அது ராங். அது எதனால் ராங்குங்கிறத நம்ம சொல்கிறேன். சரி, அப்போ ராங்குன்னா எதுக்காக இவ்வளோ தூரம் நோட் பண்ணி வச்சுருக்கீங்க அப்படின்னா இதுவும் ஒன் ஃபார்ம் ஆஃப் தி ஆன்சர். ஆனால் ஏன் இந்த கொஸ்டினுக்கு நம்ம தப்பு அப்படிங்கிறத அடுத்த ஸ்டெப்பில் பார்ப்போம். எப்படி இது தப்பு அப்படின்னு சொல்கிறோம்னா நம்ம கண்டுபிடித்த இந்த வேல்யூக்கள் 5 மீட்டர், 20 மீட்டர், 45 மீட்டர் மூன்றுமே சரியாக இல்லை, தவறு அப்படின்னா இல்லை. கண்டிப்பாக 100% சரியான ஆன்சர் தான். ஆனால் அவங்க கேட்டிருக்கிறது என்னென்னா தி செப்பரேஷன்ஸ் பிட்வீன் த 3 கன்சிக்யூட்டிவ் ட்ராப்ஸ் அப்படிங்கிற வார்த்தை தான் கேட்கப்பட்டிருக்கு. செப்பரேஷன்னா என்ன? இந்த முதல் துளிக்கும் 2வது துளிக்கும் இருக்கக்கூடிய அளவு.
இரண்டாவது துளிக்கும் மூன்றாவது துளிக்கும் இருக்கக்கூடிய அளவு. நாம் என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? மேலேந்து முதல் துளியின் அளவு 5 மீட்டர், மேலேந்து இரண்டாம் துளிக்கான அளவு 20 மீட்டர், மேலிருந்து கடைசி துளிக்கான டிஸ்டன்ஸ் 45 மீட்டர். இப்போ நான் இந்த சம்மை நீங்கள் சப்ஸ்டியூட் பண்ணோன்னே உங்களுக்கு தெரிஞ்சிருக்குமே செப்பரேஷன். 20 மைனஸ் 5 15 மீட்டர், 45 மைனஸ் 20 25 மீட்டர். ஆல்ரெடி இந்த ரூஃப்லேருந்து இருக்கக்கூடிய டிஸ்டன்ஸ் 5 ஆச்சா. ஸோ 5:15:25. இப்போ சப்ஸ்டியூட் பண்ணி பாருங்கள். I1 5, I3 15, I5 25. அப்போது 1:3:5 அப்படிங்கிற ரேஷியோ வந்துருச்சா? இவ்வளோ தான் விஷயம். சரிங்களா? இப்படி தான் நம்ம சம் சால்வ் பண்ணோம். அப்போது 1:4:9 எப்போ தான் ஆன்சர் வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃப்ரம் தி ரூஃப்லேருந்து த டிஸ்டன்சஸ் ரேஷியோ அப்படின்னு நம்ம கேட்கும்போது த டிஸ்டன்ஸ் ரேஷியோ அல்லது தி ஹைட்ஸ் ரேஷியோ அப்படிங்கிற வார்த்தைகள் குறிப்பிடப்பட்டிருந்துச்சுன்னா கரெக்ட். மேலிருந்து H1 மதிப்பு, மேலிருந்து H2 மதிப்பு, மேலிருந்து H3 மதிப்பு, இது மூணுத்தையும் நம்ம கண்டுபிடிக்கும் போது சரியாக இருக்கும். ஆனால் அவர்கள் கேட்கப்பட்டது என்னென்னா, முதல் துளிக்கும் இரண்டாவதுக்குமான இடைவெளி, இரண்டாவது மற்றும் மூன்றாவது துளிக்கான இடைவெளி, மேலிருந்து முதல் துளிக்கான இடைவெளி, இவ்வளோ தான். இந்த மூணுத்தையும் அவங்க கேட்கும்போது H1 வரும், இந்த இடத்துல H2 மைனஸ் H1 என்றும், இங்கே H3 மைனஸ் H2 என்றும். நாம் யூஸ் பண்ணக்கூடிய ஃபார்முலாக்கள் எல்லாமே சாதாரணமான ஃபார்முலா தான். ஆனால் அவர்கள் கொஸ்டினில் என்ன கேட்டிருக்காங்கங்கிற வார்த்தைகளை சரியாக நீங்கள் பார்த்தா மட்டும்தான் இந்த மாதிரியான கொஸ்டின்ஸை அட்டன் பண்ண முடியும். ஆக உங்களுக்கு 2 ஆன்சர்கள் கிடச்சிருக்கு. 1, 4, 9, 1:3:5 அப்படின்னு 2 விதமான ஆன்சரும் இருக்குது. அப்போது மேலிருந்து ரூஃப்லேருந்து டைரெக்டான ஹைட்ஸை கண்டுபிடிக்கணும் அப்படிங்கும்போது ஒரு ஃபார்முலாவும், செப்பரேஷன் பிட்வீன் தம் இடைப்பட்ட டிஸ்டன்ஸ், அந்த துளிகளுக்கு இடைப்பட்ட டிஸ்டன்ஸ், ஆக 2 கொஸ்டினுக்கான ஆன்சர் நாம் ஒரே கொஸ்டினில் கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். சரிங்களா? மூவிங் டு ஐடியாஸ். நம்ம எப்போதுமே ஒரு கொஸ்டினோட நிப்பாட்டுறதுல இதுவே த ஹிண்ட் மே பி லைக் திஸ்: தி ஃபஸ்ட் ட்ராப் ஃப்ரம் த ரூஃப் ட்ராவலிங் அட் இட்ஸ் 3rd செகண்ட் அப்படிங்கிற வார்த்தையை குறிப்பிடப்பட்டிருந்துச்சுன்னா T1 which is equal to 3 செகண்ட், அதுக்கு அடுத்த இன்டர்வலில் இருக்கக்கூடிய T2 4 செகண்ட், அதுக்கும் அடுத்ததாக இருக்கக்கூடிய T3 5 செகண்ட்ஸ் அப்படின்னு இந்த கொஸ்டினில் H1, H2, H3 மதிப்பு, அது ரெண்டுத்தோட செப்பரேஷன் டிஸ்டன்ஸ் என்ன அப்படிங்கிறத நீங்கள் கண்டுபிடிக்கலாம். இது முதல் வகை. இரண்டாவது, the first drop at the bottom is traveling at its 5th second அப்படிங்கிற வார்த்தை குறிப்பிடப்பட்டிருந்துச்சுன்னா the value of T3 which is equal to 5, the value of T2 equal to 4, the value of T1 equal to 3 second. அந்த வார்த்தை எப்படி கொடுக்குறாங்கிறத பொறுத்து, ஒருவேளை இது 6 அப்படின்றதுச்சுன்னா 6, 5, 4 அப்படி நீங்கள் எடுக்கலாம். சரியா? இது ஒரு வகை. சில கொஸ்டின்ஸ் எப்படி இருக்குன்னா, ஆல்சோ ஃபைண்ட் த டோட்டல் ஹைட் வென் த லாஸ்ட் ட்ராப் இஸ் ட்ராவலிங் அட் 8th செகண்ட் அப்படின்னு சொல்லும்போது T3 which is equal to 8 செகண்ட், T2 equal to 7 செகண்ட், T1 which is equal to 6 செகண்ட். இதிலிருந்து H1, H2, H3 மதிப்பு, H2 மைனஸ் H1 மதிப்பு, பிறகு H3 மைனஸ் H2 மதிப்பு. இதனுடைய ரேஷியோ H1:H2 மைனஸ் H1:H3 மைனஸ் H2, இப்படி நம்ம ரேஷியோ எடுக்கலாம். டோட்டல் ஹைட்டு கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லும்போது T3 மதிப்பிலாக இருக்கக்கூடியதுலேருந்து T which is equal to square root of 2h/g அப்படிங்கிற ஃபார்முலாவின் மதிப்பை எடுத்தேன்னா H which is equal to 1/2 g into t square, அதாவது கடைசி கட்ட ஹைட் 1/2 into 10 into 8 square 64 அப்படின்னா 320 மீட்டர்கள் இருக்குது அப்படிங்கிறத நாம் அது எத்தனை செகண்டில் கீழே விழுது அப்படிங்கிறத வச்சு கண்டுபிடிக்கலாம். இது நம்ம ஃபார்முலா யூஸ் பண்ணக்கூடிய ஃபார்முலா. ஆக உங்களுக்கு 3 காம்பினேஷன் கொடுத்துருக்கேன். T1 equal to 4, 5, 6, அதே போல் இங்கே Tலேருந்து 6, 5, 4, அதாவது 4, 5, 6 அப்படிங்கிற 3வது ஆர்டர், அதற்கு பிறகு 6, 7, 8 அப்படிங்கிற ஒரு ஆர்டர். இந்த 3 ஆர்டர்லையும் இந்த கொஸ்டினை நீங்கள் சால்வ் பண்ணும்போது உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இந்த கொஸ்டின் மேலே இருக்கக்கூடிய டவுட்டெல்லாம் கிளியர் ஆகும். அதனால தான் இந்த கொஸ்டினை நம்ம தனியாகவே கொடுத்துருக்கோம். இதில் இருக்கக்கூடிய ஐடியாஸை நீங்கள் ஒரு தடவை பார்க்கணும் அப்படின்னு கேட்டுக்கிறேன். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது, பேராஷேட்லேருந்து ஒரு பொருள் ட்ராப் ஆகும்போது என்னென்ன மாதிரியான வெலாசிட்டிஸ், என்னென்ன மாதிரி ஆக்சலரேஷன் சேஞ்சஸ் ஏற்படுது, கிராவிட்டியில் அது எந்தெந்த மாதிரியான சேஞ்சஸ்கள் ஏற்படுத்துது, அது போன்ற கொஸ்டின் தான் அடுத்த வீடியோவில் பார்க்க போகிறோம். எப்போதும் சொல்லது போல் என்கொயரி ஃபார்ம் கிவன் தி டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ். ஏதாவது தேவைப்பட்டுச்சுன்னா டவுட்ஸ், ஏதாவது உங்களுக்கு பர்சனலாக டவுட் கேட்க தேவைப்பட்டுச்சு, டெஸ்ட் செஷன் வேணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா அந்த ஃபார்ம் ஃபில் பண்ணுங்கள். எங்களோட டீம் உங்களை கம்யூனிகேட் பண்ணுவாங்க. தொடர்ந்து ஆதரவளிக்க ப்ளீஸ் லைக் த கண்டென்ட், ஷேர் த கண்டென்ட், புட் யுவர் கமெண்ட்ஸ் இன் த கமெண்ட்ஸ் பாக்ஸ். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ. தேங்க்யூ.